Hello motorcycle lovers. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா Harley Davidsonோட X350 and X500 அப்படிங்கற ரெண்டு ரெட்ரோ ரோட்ஸ்டர் பாத்தீங்க அப்படினா கூடிய சீக்கிரம் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த ரெண்டு பைக்கும் பாத்தீங்கன்னா ஹீரோ and Harley Davidsonோட பார்ட்னர்ஷிப்ல தான் இந்தியால லான்ச் பண்ண போறாங்க. இந்தியால எந்த பைக்குக்கு ரைவலா லான்ச் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா Bajaj Triumph மோட்டார்சைக்கிள்ஸ் இந்தியால லான்ச் பண்ணுவாங்க. சோ அந்த பைக்குக்கும் ஆல்ரெடி இந்தியால ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ராயல் என்ஃபீல்ட் மோட்டார்சைக்கிளுக்கும் ரைவலா தான் இந்த Harley Davidson பைக் வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ண போறாங்க. சோ இருக்கிற Harley Davidson பைக்ஸ்லயே இந்த ரெண்டு பைக்ஸ் தான் மோஸ்ட் அஃபோர்டபிள் ரெட்ரோ மோட்டார்சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஹீரோ மோட்டோகார்போட ஆல்ரெடி Harley Davidson வந்து கொலாப்ல இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சோ கூடிய சீக்கிரம் இந்த Harley Davidsonோட X350 அப்படிங்கிற இந்த ஒரு ரெட்ரோ மோட்டார்சைக்கிள் கூடிய சீக்கிரம் இந்தியால வந்து லான்ச் பண்ண போறாங்க. பட் இப்போ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஎஸ்ஏல வந்து நாளைக்கு வந்து இந்த பைக் அஃபிஷியலா லான்ச் பண்ண போறாங்க. இதோட டெஸ்டிங் அண்ட் ட்ரைனிங் மாடல்ஸ் தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் வந்து ஸ்லைடர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆக்சல் ஸ்லைடர்ஸ் அண்ட் ஹேண்டில் பார் ஸ்லைடர்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன். இந்த X350யோட பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Harley Davidsonோட XR1200 அப்படிங்கிற இந்த ஒரு பைக்கோட இன்ஸ்பயர்டில் தான் வந்து இந்த பைக் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் சர்க்குலரான எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் அந்த ஹாலஜன் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரவுண்டான ரியர் வியூ மிரர்ஸ் அண்ட் கிளாசிக்கான ஃபியூல் டேங்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அண்டர்பெல் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்கிறது இந்த பைக்கோட அந்த ஒரு டிசைனை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளான ரைடிங் பொசிஷன், எக்கனாமிக்கலி பொசிஷன்ட் ஹேண்டில் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அண்ட் ஃபுட் பேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த பைக்கில் உங்களுக்கு சர்க்குலரான செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செமி அப்படின்னும் போது டிஜிட்டல் அண்ட் அனலாக், மோஸ்ட்லி Harley Davidson பைக்ஸில் நீங்கள் டிஜிட்டல் அண்ட் அனலாக் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் தான் பார்க்க முடியும். அண்ட் இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்டாங்குலர் எல்சிடி டிஸ்பிளேல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் கிளியராக இருக்குங்க. இந்தியாவில் ராயல் என்ஃபீல்டு பைக்ஸுக்கு மிகப்பெரிய ரைவல் அப்படின்னா இந்த Harley Davidson X350 அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக் மோஸ்ட்லி அஃபோர்டபிள் அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா டெஃபினட்டா 3,50,000 அந்த ரேஞ்சில் வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் கொஞ்சம் கொஸ்டினபிள் தான். பட் மேபி ஒரு சில கான்ஃபிகரேஷன்ஸ் வந்து கம்மி பண்ணி இந்தியாவில் லான்ச் பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ஃபர்ஸ்ட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு அஃபிஷியலாக லான்ச் பண்ணிட்டு யூஎஸ்ஏல அதாவது அமெரிக்காவில் தான் லான்ச் பண்ண போறாங்க. இந்த பைக் மேட் இன் சைனாங்க. ஸோ இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா QJ மோட்டார் அப்படிங்கிற ஸோ உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை வந்து சைனாவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சைனாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளான்ட்ல வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து மேட் இன் சைனா. ஸோ இந்த மோட்டார் சைக்கிள் தான் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த பைக்கில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா V-twin இன்ஜின். ஸோ இந்த V-twin இன்ஜின் தான் Harley Davidson அவங்களோட எல்லா மோட்டார் சைக்கிளுமே வந்து யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் அப்படிங்கும்போது மோஸ்ட்லி Harley Davidsonோட மோட்டார் சைக்கிள்ஸில் நம்ம இந்த V-twin இன்ஜின் தான் நம்ம பார்க்க முடியும். அண்ட் இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா லிக்விட் கூலிங் இன்ஜின், parallel twin இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின். இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் பவர் X350 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 35 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் X500 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த பைக் வந்து 50 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த பைக்கில் உங்களுக்கு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக் இன்னும் இந்தியா அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. பட் டெஃபினட்டாக இந்த பைக் தான் இந்தியாவில் ஹீரோவோட கொலாபரேஷனில் Harley Davidson வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.